வணக்கம், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி தயிர் வடை எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். இது 1.5 கப்பு 1 hour ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். உளுந்து இதில் சால்ட்டு கலந்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் சீரகம், மிளகுத்தூள், பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய், இஞ்சி கொஞ்சம், கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஆயில் சூடாயிடுச்சு. இதில் வடையை போட்டுக்கலாம். இதில் ஹாட் வாட்டர் ஊற்றிப்போம். அப்போ தான் தயிர் போட்டோம்னா ஈஸியாக சோக் ஆகும். தயிர் தாளிச்சுப்போம். அதுக்குள்ளே 1 ஸ்பூன் ஆயில் ஊற்றிப்போம். இதில் சால்ட் போட்டு வச்சுருக்கேன். 1/2 ஸ்பூனு மிளகு, 1/2 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். கடுகு, காஞ்ச மிளகாய், வரமிளகாய் தாளிச்சுப்போம். கருவேப்பிலை, பெருங்காயம், இந்த வடையை இதில் போட்டுக்கலாம். ஒரு 10 minutes ஊறணும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.